ஹலோ காய்ஸ், நான் தான் மிஸ்டர் கான்டாக்ட் தமிழன் சூர்யா பேசுகிறேன். எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பார்க்குறாங்கங்களா. நல்லா வீடியோ போட முடியல. எப்போயாச்சும் வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் ஒரு வீடியோ போடுவேன். இப்போ மாதத்துக்கு பிறகு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அவ்வளோ இருக்குது பார்த்துங்க நீங்களே. சரி, இன்னும் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால் ஒரு சிறந்த ஒரு சூப்பரான எல்லாம் சொன்னாங்க ஒரு சூப்பரான ஆக்ஸ் கேபிள் செய்வது எப்படின்னு இன்னும் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ். சரி, ஓகே காய்ஸ், நம்ம வீடியோவுக்கு ஆக்ஸ் கேபிள் செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான காம்பனன்ட்ஸு தான் 2 ஆடியோ ஜாக்கு. இது வந்து நம்ம கடையில் ஆடியோ ஜாக்குன்னு சொன்னாலே கொடுத்துருவாங்க. இதில் வந்து 3 பின்னு இருக்கும். அப்புறம் 3 லேயர் இருக்கும். இதில் வந்து ரைட்டு, லெஃப்ட்டு, எர்த்து இல்லை இருக்குது பாருங்கள். இது ரைட் சைடுக்குள்ளே இது நம்ம செல்லில் லெஃப்ட்டு ரைட்டு ஸ்பீக்கர் இருக்குங்களா, அதுக்காக இப்படி கொடுக்கறது. இது ரைட்டு, லெஃப்ட்டு, எர்த்து. இதேமாரி ரெண்டுத்திலும் ஒரே மாரி தான் இருக்கும். இதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் உங்களுக்கு வராது. அடுத்தது வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம எந்த ஒயர் யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம ஆடியோ ஆம்பிளிஃபையர்லாம் ரெடி பண்ணுற கடையில் போய் கேட்டோன்னா இதேமாரி ஒயர் வச்சுருப்பாங்க. இந்த ஒயர் பேர் என்னன்னா 1+2மாங்க. எப்படின்னா இது ரைட்டு லெஃப்ட் ஒயர் இருக்கும். இந்த 2ஓட இந்த எர்த் ஒயரும் வரதுனால 1+2மாங்க. அதனால தான் 1+2 ஒயரு. இதேமாரி கடையில் கேட்டிங்கன்னா 1 மீட்ரு 8 ரூபா இதுமாரி தான் வரும், கம்மியாக தான் வரும். அதுமாரி இந்த ஆடியோ ஜாக் வந்து ஒரு ஜாக் வந்து 8 ரூபா, 10 ரூபா, 12 ரூபா இதுமாரி போடுறாங்க. அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதுமாரி வாங்கிங்க. சரி காய்ஸ், அடுத்து நம்ம ஆக்ஸ் கேபிள் செய்ய ஆரம்பிச்சிடும். வாங்க காய்ஸ். சரி, ஓகே காய்ஸ், முதல்ல நம்ம ரெட்டில் ஆரம்பிப்போம். முதல்ல இதில் சால்ட்ரிங் பண்ணுவோம். இதேமாரி இதை பிடிச்சிக்கிறதுக்காக இதேமாரி ஒன்று எடுத்துக்கலாம், கிளிப்பு மாதிரி. அதனால் நம்ம எர்த்தை சால்ட்ரிங் பண்ணிப்போம். சில ப்ளாபர்ஸ்லாம் வருவாங்க, அதை கண்டுக்கிறீங்க. முதல்ல நம்மளுக்கு எர்த்து சால்ட்ரிங்க. ஓகே காய்ஸ், அது வைக்கிறது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது, அதனால் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு முதல்ல இதேமாரி எர்த்தில் வந்து இதேமாரி இது போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அடுத்த ஒயர் போய் டச் ஆகாது. இதேமாரி போட்டுக்கிட்டு இது போய் ரீச்சிங் ஒயர். இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கேன். கரெக்டாக வந்து நம்ம எர்த்தில் கொடுத்துப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எர்த்தெல்லாம் கொடுக்கணும்னா எர்த்தை கொடுத்துக்கலாம். இதுமாரி எந்த பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து நம்ம இந்த மாதிரி கொடுத்துருவோம். ரைட்டு கொடுத்துருவோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வீடியோ எடுக்கிறது. சரி, அடுத்தது சாப்பிடுங்க. எனக்கு வந்து சின்ன சொல்லி வயர்லாம் ஒன்றும் இருக்குது. அடுத்து நம்ம 3 இருக்குண்ணே. நம்ம 3 இடத்தையும் நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணி வச்சுக்கல. எல்லா சிலையும் போட்டு விட்டுருவோம். இதுமாரி எவ்வளோ அழகாக ஃபிட் ஆகிட்டு பாருங்கள் கைஸ். அடுத்து நம்ம ஜாக்கை போட்டுருவோம். போட்டாச்சு. கைஸ். அடுத்தது வந்து நம்ம இந்த ஸ்லீவை போட்டுருவோம். அதேமாரி தான் இதுலேயும் சால்ட் வைக்கணும். அதேமாதிரி வச்சுருவோம். அடுத்து நம்ம மஞ்சளை நம்ம உள்ளே விட்டுப்போம். அது மஞ்சளை கொடுத்துப்போம். உப்பா கொடுத்துரும்.
இதை பார்த்து செய்யுங்க. வீடியோங்கிறதுனால தான் நான் இப்படி செய்கிறேன், நீங்கள் பொறுமையாக செய்யுங்க. எனக்கு ஹெல்பிங் ஸ்டாண்டு செய்கிற வரையும் எனக்கு இப்படி தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பார்த்து செய்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதேமாரி உள்ள சிலுவை மேலே போட்டுக்கணும். அடுத்தது நம்ம ஆக்ஸ் கேபிள் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரெண்டு மினிமம் ஒரு 1 மீட்ரு இருக்கும். 1 மீட்ரு தூரத்துக்கு அழகாக ரெடி பண்ணி வச்சு வீடியோவும் பார்த்துருக்கீங்க. இது எப்படி இருக்குன்னு நம்ம செட்டில் போட்டு பார்ப்போம். நம்ம செஞ்ச ஆக்ஸ் கேபிளை இப்போ செஞ்சு போட்டு பார்ப்போம் எப்படின்னு. நம்ம ஆக்ஸ் கேபிளை சொல்லிவிடுவோம். முதல்ல செட் பண்ணி வச்சு அடுத்தது நம்ம செல்லில் சொல்லிவிடுவோம். பாருங்கள், செல்லுலையும் சொல்லிவிட்டேன். ஆக்ஸ் கேபிள் ஆன் ஆகிடுச்சு. வருங்க நம்ம சண்டைகளை பார்த்தீங்களா? இப்போ நான் வைக்க போகிறேன். சவுண்டு எடுக்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானி கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஒன்று நான் சொன்னேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேங்க்யூ காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.